ஓசூரில் கொட்டி தீர்த்த மழையால் பேருந்து நிலையத்தில் குளம் போல் தேங்கிய மழைநீர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் அவதி. கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழ்நாட்டில் அடுத்த சில நாட்களில் தொடங்குகிறது வடகிழக்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 18ஆம் தேதிக்குள் விடைபெறும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு கோரி தாவேக தாக்கல் செய்த மனு இன்று விசாரணை செய்கிறது உச்சநீதிமன்றம். கோவை உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்ட்வின்ஸ் வரையிலான 10 கிலோமீட்டர் தூர ஜிடி நாயுடு மேம்பாலம் திறப்பு. மாநிலத்தின் மிக நீண்ட மேம்பாலத்தில் நடந்தும் காரில் சென்றும் மகிழ்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய நாகேந்திரனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழக அரசு யாரையோ காப்பாற்ற முயற்சிப்பதாகவும் பேச்சு. கரூர் பாதுகாப்பான ஊர் என்பதால் விஜய் வரலாம். கரூர் சென்றால் விஜயின் உயிருக்கு ஆபத்து என்று நயினார் நாகேந்திரன் கூறியிருந்த நிலையில் அண்ணாமலை விளக்கம். அதனால் ஒரு கரூர்காரனாக தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணினுடைய மைந்தனாக நான் சொல்வது, நம்ம ஊருக்குள்ள யாரு வேண்டுமானாலும் எங்க வேணாலும் போகலாம். புதுசா நம்ம ஒரு குவாலிட்டி ஆரம்பிக்க வேண்டாம். இங்க போறதுக்கு பயமா இருக்கு, அங்க போறதுக்கு பயமா இருக்கு, அச்சுறுத்தல் இருக்குன்னு நம்முடைய தமிழ்நாட்டை நாமளே தாழ்த்தி கீழே கொண்டு போற மாதிரி ஆயிரும். அதே நேரத்தில் நம்ம மாநில தலைவர் அவர்கள் சொன்னதை பார்க்கல, அவங்க வேற ஏதாச்சும் காரணத்துல சொல்லியிருக்கலாம். இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் உயிரிழந்த வழக்கில் கைதான உரிமையாளரை மத்திய பிரதேசம் அழைத்து செல்ல நீதிமன்றம் அனுமதி. 2 அதிகாரிகள் பணியிடை நீக்கம், ஆலை உரிமத்தை ரத்து செய்யவும் தமிழக அரசு முடிவு. கரூரில் விஜய் பரப்புரை நெரிசலின் போது ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்ட விவகாரம். தாவேக்கு சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கைது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் கைதான தாவேக மாவட்ட செயலாளர் மதியழகனுக்கு சிறப்பு புலனாய்வு குழு காவல். 5 நாட்கள் கேட்டிருந்த நிலையில் 2 நாட்கள் அனுமதி தந்த நீதிமன்றம். சென்னையில் ஒரே நாளில் 2வது முறையாக உயர்ந்த தங்கம் விலை. காலையில் சவரனுக்கு 120 ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலை 200 ரூபாய் உயர்ந்து 91,400 ரூபாய்க்கு விற்பனை. தென்மண்டலங்களில் டேங்கர் லாரிகள் ஸ்ட்ரைக். 1650 லாரிகளுக்கு எல்பிஜி கேஸ் லோடு ஏற்ற அனுமதி வழங்க கோரிக்கை. தங்க நகை அணிந்து வந்தால் 1000 ரூபாய் அபராதம் என கூறி மோசடி. 3 சவரன் தாலி சங்கிலியை பறிகொடுத்த மூதாட்டி. இங்கிலாந்தை சேர்ந்த 9 பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் திறக்கப்படும். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உடனான சந்திப்புக்கு பின் பிரதமர் மோடி அறிவிப்பு. ஹமாஸ் உடனான சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புதல் அளித்தது இஸ்ரேல் அமைச்சரவை. படைகளை திரும்ப பெற இஸ்ரேலும் பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸும் சம்மதம். இன்று அறிவிக்கப்படுகிறது அமைதிக்கான நோபல் பரிசு. பெரும் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்.
தேசிய தினத்தையொட்டி 8 நாட்கள் விடுமுறையால் லட்சக்கணக்கானோர் பயணம். பல மாகாணங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல். இமயமலையில் உள்ள பாபாஜி குகைக்கு நண்பர்களுடன் சென்ற நடிகர் ரஜினிகாந்த் பாபாஜி குகையில் நீண்ட நேரமும் தியானம் மேற்கொண்டார். ஹோசூரில் கொட்டி தீர்த்த மழையால் பேருந்து நிலையத்தில் குளம் போல் தேங்கிய மழை நீர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் அவதி. கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழ்நாட்டில் அடுத்த சில நாட்களில் தொடங்குகிறது வடகிழக்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 18ஆம் தேதிக்குள் விடைபெறும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு கோரி தாவேக்க தாக்கல் செய்த மனு இன்று விசாரணை செய்கிறது உச்சநீதிமன்றம். கோவை உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்ட்வின்ஸ் வரையிலான 10 கிலோமீட்டர் தூர ஜிடி நாயுடு மேம்பாலம் திறப்பு. மாநிலத்தின் மிக நீண்ட மேம்பாலத்தில் நடந்தும் காரில் சென்றும் மகிழ்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய நாகேந்திரனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழக அரசு யாரையோ காப்பாற்ற முயற்சிப்பதாகவும் பேச்சு. கரூர் பாதுகாப்பான ஊர் என்பதால் விஜய் வரலாம். கரூர் சென்றால் விஜயின் உயிருக்கு ஆபத்து என்று நயினார் நாகேந்திரன் கூறியிருந்த நிலையில் அண்ணாமலை விளக்கம். அதனால் ஒரு கரூர்காரனாக தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணினுடைய மைந்தனாக நான் சொல்வது, நம்ம ஊருக்குள்ள யாரு வேண்டுமானாலும் எங்க வேணாலும் போலாம். புதுசா நம்ம ஒரு குவாலிட்டி ஆரம்பிக்க வேண்டாம். இங்க போறதுக்கு பயமா இருக்கு, அங்க போறதுக்கு பயமா இருக்கு, அச்சுறுத்தல் இருக்குன்னு நம்முடைய தமிழ்நாட்டை நாமளே தாழ்த்தி கீழே கொண்டு போற மாதிரி ஆயிரும். அதே நேரத்தில் நம்ம மாநில தலைவர் அவர்கள் சொன்னதை பார்க்கல, அவங்க வேற ஏதாச்சும் காரணத்துல சொல்லியிருக்கலாம். இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் உயிரிழந்த வழக்கில் கைதான உரிமையாளரை மத்திய பிரதேசம் அழைத்து செல்ல நீதிமன்றம் அனுமதி. 2 அதிகாரிகள் பணியிடை நீக்கம், ஆலை உரிமத்தை ரத்து செய்யவும் தமிழக அரசு முடிவு. கரூரில் விஜய் பரப்புரை நெரிசலின் போது ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்ட விவகாரம். தாவேக்கு சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கைது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் கைதான தாவேக்கு மாவட்ட செயலாளர் மதியழகனுக்கு சிறப்பு புலனாய்வு குழு காவல். 5 நாட்கள் கேட்டிருந்த நிலையில் 2 நாட்கள் அனுமதி தந்த நீதிமன்றம். சென்னையில் ஒரே நாளில் 2வது முறையாக உயர்ந்த தங்கம் விலை. காலையில் சவரனுக்கு 120 ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலை 200 ரூபாய் உயர்ந்து 91,400 ரூபாய்க்கு விற்பனை. தென்மண்டலங்களில் டேங்கர் லாரிகள் ஸ்ட்ரைக். 1650 லாரிகளுக்கு எல்பிஜி கேஸ் லோடு ஏற்ற அனுமதி வழங்க கோரிக்கை. தங்க நகை அணிந்து வந்தால் 1000 ரூபாய் அபராதம் என கூறி மோசடி. 3 சவரன் தாலிச் சங்கிலியை பறிகொடுத்த மூதாட்டி. இங்கிலாந்தை சேர்ந்த 9 பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் திறக்கப்படும். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உடனான சந்திப்புக்கு பின் பிரதமர் மோடி அறிவிப்பு.
ஹமாஸுடனான சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புதல் அளித்தது இஸ்ரேல் அமைச்சரவை. படைகளை திரும்பப் பெற இஸ்ரேலும் பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸும் சம்மதம். இன்று அறிவிக்கப்படுகிறது அமைதிக்கான நோபல் பரிசு. பெரும் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். தேசிய தினத்தையொட்டி 8 நாட்கள் விடுமுறையால் லட்சக்கணக்கானோர் பயணம். பல மாகாணங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல். இமயமலையில் உள்ள பாபாஜி குகைக்கு நண்பர்களுடன் சென்ற நடிகர் ரஜினிகாந்த். பாபாஜி குகையில் நீண்ட நேரமும் தியானம் மேற்கொண்டார்.